ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் தீபத்தை தொட்டுவிடு. மிக மிக அவசரம். ஆம், 24ஆம் தேதி அன்று நல்ல செய்தி உன் செவியில் கேட்பாய் என் செல்லமே. இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளை, எப்பொழுதும் எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதலை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். இந்த சாயப்பா நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல செய்தியை சொல்வார் என்று. அதே நேரத்தில் என் தீபத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? அதே நேரத்தில் என் கரங்களையும் தொட்டு நீ ஆசி பெற்றுக் கொள்வாய். நிச்சயம் உனக்கான உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் உனக்கு நிச்சயம் வெற்றியே கிடைக்கும். உனக்கு சாதனை படைக்கிறதுக்கும் சால சிறந்ததாக இருக்கும். அது நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவம் தான் பெரிசு. அதை ஒருபோதுமே உன் வாழ்க்கையில் நீ மறக்கக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. பொய்யான உறவுகளுக்காகவும் வீணான விஷயத்திற்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் துளியை வீணாக்காதே. உன் ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களையே நனைத்து விட்டது. நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் அல்ல. ஆகவே எதுவரைக்கும் போகுதோ போகட்டும், எனக்கு என் சாயப்பா துணையாக இருப்பார். எனக்காக நல்லதை நிச்சயமாக செய்து கொடுப்பார் என்ற நீ நம்பிக்கையோடு இரு. அதுபோதும். ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தான் போகிறது. நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசித்து உன் மனதையும் உடம்பையும் கெடுத்துக்கொள்ள வேண்டாம். இதோ உன் கைகள் ஓங்கி இருக்கின்ற சமயத்தில் உன்னை நல்லா பயன்படுத்திக்கிட்டு ஓங்கிய உன் கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். இது காலத்தின் கட்டாயம். எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்களில் சோதனையாக வந்து விடுகிறது. யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பாக பேசினாலே அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறேன் உன் மனசுதான் அது காரணம். அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்துங்கிறதை இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இனி எதை நினைத்தும் கவலைப்படாதே. தைரியமாக இரு. எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டு தர்றதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய தூய அன்பு மட்டுமே எனக்கு போதும். உன் பிரார்த்தனைகளை கேட்ட நான் அதற்கான காலத்தின் நேரம் இப்பொழுது உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது என் செல்லமே. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ அதே போலதான் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி. உனக்கு வரும் காலம் எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கானது நல்லது என என் ஆசீர்வாதத்தோடு கூடிய சீக்கிரமாக உனக்கு நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் செல்ல பிள்ளையே, நீ தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி எப்போது என்னிடம் வழிபடுகிறாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீயும் நல்வாழ்வு பெறுவாய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விடு. உன்னால் முடிந்த நன்மையை நீ மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இரு. நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான நிலையிலிருந்து காப்பாற்றும். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து விடு. பிறருடைய அவசொற்கள் உன்னை ஒருபோதும் தீக்கிரைக்காது. நெருப்பு என்றால் வாய் சுட்டு விடுமா என்ன? அவர்கள் உன்னை பற்றி புறம் பேசினால் அதற்காக கவலைப்படாதே. என் பிள்ளையாகிய உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த பாவச் செயல்கள் வினை செய்தவர்களுக்கே போய் சேரும். நீ அமைதியாக இரு. இதனால் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன் கர்ம வினைகளை அழித்து உனக்காக உதவவே நான் இதை செய்யும்படி கூறுகின்றேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நடக்குமா என்று கேட்காதே, நடக்கும் என்று நம்பு. அந்த நம்பிக்கையே உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்படி செய்யும். இனி உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன்னை நோக்கி நேர்மறையான அலைகள் வந்துவிட்டது. நல்ல நேரம் உன் வாழ்வில் துவங்கியும் விட்டது. கவலைப்படாதே. என் அருகே நீ இருப்பதை நீ மெல்ல மெல்ல உணர்வாய்.
அந்த தருணத்தில் உனக்கு அனைத்து பிடியிலிருந்தும் விடுதலையாகி விட்டதே என்பதே இது முதல் நல்ல செய்தி. அனைவர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னையும் பாதுகாப்பேன். நீ பிரச்சனைகள் தடைகள் என்னும் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்தும் இருக்கலாம். எதை கண்டும் வருத்தப்படாதே. பொறுமையை மட்டும் கடைபிடி. அமைதியாயிரு. உனது துக்க நாட்கள் முடிந்துவிட்டன. ஆம் செல்லமே, மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். இனி விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஆம் செல்லமே, என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே இந்த சாயப்பா ஆவலோடு இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியையும் உன்னிடம் சேர்க்கவே நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் கூறுகிறேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்க வேண்டாம். உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பமில்லை. துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என் சாயப்பா இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய். ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்கக்கூடிய வேளை. அது தெரியாமல் கலங்கிக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆம் செல்லமே, உன் கஷ்டகாலம் இதோ முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாக இன்பங்களை உன் சாயப்பா வாரி வாரி வழங்கப் போகிறேன். அதை இன்பமாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்பமயமான வாழ்வை நொடி பொழுதில் அடையப் போகிறாய். கூடிய விரைவில் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது என் செல்லமே. ஆகவே எதற்கும் கவலைப்படாதே. இந்த சாயப்பா நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ அடையப் போகும் அந்த வெற்றி இன்று வரை ஏன் தாமதமாகிறது என்று வருத்தப்படாதே. தாமதம் கூட ஒரு நேரத்திற்கு நல்லதுதான் என்று நினைத்துக்கொள். உனக்கு தாமதமாகும் அதே வேளை உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, நீ நினைத்தது கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. ஏனென்றால் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. நீ ஒரு தனி மனிதன் இல்லை. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் சாயப்பா இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, நிச்சயமாக நீ நினைத்தது போல் உன் சாயப்பா நீ கேட்டதை எல்லாம் தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இரு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக வெற்றி அடையப் போகிறாய். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.